ஹாய் கைஸ், நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 28,000க்கு எப்படி ஒரு பிசி பில்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மெயினாக வந்து ஆஃபீஸ் யூஸ் அண்ட் ஒர்க் அதுக்கு தான் மெயினாக அந்த பிசி நான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கேமிங் பர்பஸ் அண்ட் அதை எடிட்டிங் பர்பஸ்க்கு இதை அவ்வளோவா யூஸ் பண்ண முடியாது. இதை அப்கிரேட் பண்ணி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம், பட் இந்த டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணுறாக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போது இந்த பிசிக்கு தேவையான கம்போனன்ட்ஸை பற்றி பார்க்கலாம் அண்ட் அதோட ப்ரைஸையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் நம்ம இங்கே என்ன செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா டுவெல் கோர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,000 கூட தான் வரும். ஸோ இது ஒரிஜினல் பிராண்ட் நியூ. இதே நீங்கள் செகண்ட் ஹேண்டாக இருந்தால் அதை விட லெஸ் ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் மதர்போர்ட் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 2,700 ப்ரைஸ்க்கு ப்ராசஸர் செட் ஆகக்கூடிய மாதிரி ஜிகாபைட் மதர்போர்டு ஒன்று நம்ம பை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் 500 GB ஹார்ட் டிஸ்க் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா 3,000 வரும். ஸோ இதையும் நீங்கள் ஈஸியாக பை பண்ணி கொடுக்கலாம். இது ரேம் 4 GB ரேம், இது வந்து 3,000 வரும். ஸோ இதையும் DDR3 நீங்கள் பை பண்ணி கொள்ளலாம். அடுத்து பவர் சோர்ஸ். இந்த பவர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு 500 வரும். க்ரீன் பவரு நல்லதாகவே நீங்கள் வாங்கிக்கிறது இது ரொம்ப நல்லா. ஸோ இதை நீங்கள் 1000 பிரச்சனை இல்லை. அடுத்து டிவிடி ரோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 மாதிரி வரும். அடுத்து கேசிங், பிசியோட கேசிங் இது பார்த்தீங்கன்னா 1050 மாதிரி வரும். இதை விட எக்ஸ்ட்ரா பேஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம், பட் இது வந்து இனஃப். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிசியோட கம்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா இந்த பிசி பில்ட் பண்ணுறது. ஸோ இந்த பில்ட் பண்ணுறத நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான வீடியோவை தான் இதில் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு உங்களுக்கு பிசி பில்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு வீடியோ தேவைன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இதை அப்லோட்